WHO டாப் 10 ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் இருக்கிற நோய் ஜூனோட்டிக் டிசீஸ். இதில் பயப்பட வேண்டிய விஷயம் என்னென்னா, தேர் இஸ் நோ வேக்சினேஷன், நோ ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால். இன்னும் நிறைய இடத்துலேருந்து நோயாளிகள் வரதுனால சோர்ஸ்லேருந்து வரவங்க எண்ணிக்கை எத்தனைன்னு நம்ம பார்க்கணும். எல்லாரோட்டையும் பிளாக் பண்ணுங்க. யாரும் உள்ள வரக்கூடாது, யாருமே வெளியும் போகக்கூடாது. அந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ள வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கொரோனா வைரஸால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 11ஆக அதிகரித்துள்ளது.